ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி கோல்டுக்கு ஒரு ரெமெடி. இது கிட்ஸும் எடுக்கலாம், பெரியவங்களும் எடுக்கலாம். பியோர் கீ எடுத்து அதை சூட் பண்ணிவிட்டு அதில் கிராம்பு ஒரு 4 to 5 கிராம்பு போடுங்க. சின்னதாக இருந்தால், பெருசாக இருந்தால் 2 போடுங்க. அது கீயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கிராம்பு போடுங்க. ஒரு சைடில் வச்சுடுங்க. ஆறின பிறகு கிராம்பு தனியாக ஆக்கிட்டு கீ மட்டும் ஒரு ஸ்பூனில் எடுத்துகிட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம். 1 டீஸ்பூன் கொடுக்கலாம். இதில் கோல்ட், காஃப் எல்லாமே ரிலீவ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மெடிசன்ஸோடு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு கொடுங்க. பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். பெரியவங்க 2 ஸ்பூன்ஸ் எடுத்துக்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேக் கேர். தேங்க்யூ.